ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இப்போ எஸ்டேட்டோட பார்ட் 2 வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம இப்போ காளிகேஸ்தில் இருந்து நம்ம எஸ்டேட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. நம்ம போகிற வழியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்த வழியாக தான் நம்ம வந்து ரிட்டன் போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு எங்கே போகணும் அப்படின்னா, நம்ம வந்து கீரிப்பாறை வழியாக தான் நம்ம போகணும். ஃபஸ்ட்டு நம்ம கீரிப்பாறை போயிட்டு கீரிப்பாறை செக் போஸ்ட்டு தாண்டிட்டு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பால்குளம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த பால்குளம் அப்படிங்கிற ஊரில் இருந்து நம்ம லெஃப்ட்டு கட் ஆகணும். நீங்கள் அங்கேருந்து வந்தீங்க அப்படின்னா, நாகர்கோவிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ரைட்டு கட் ஆகணும். இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துல வந்து லெஃப்ட் சைடோடி ஒரு வழி ஒன்று போகுது. அதில் தான் மலைவாழ் மக்கள்லாம் ஒரு சில குடும்பங்கள்லாம் வசிக்கிறாங்க. என்னோடய நண்பர் அங்கே போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ இடம் வந்து ரொம்ப ஆபத்தாக இருக்கும், வழியே கிடையாது, அவங்கெல்லாம் எப்படி வசிக்கிறாங்கன்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ நாங்கள் நார்மலாக போயிட்டுருக்கும்போது நார்மலான வெதராக தான் இருந்துச்சு. எந்த ஒரு மழைக்கு உண்டான சிம்டம்ஸே இல்லை. பட் இப்படி நாங்கள் போயிட்டுருக்கும்போதே சடார்னு ஒரு பெரிய மழை வந்துட்டு, மழைன்னா பயங்கரமான மழை. நார்மலாக இப்படி போயிட்டுருக்கும்போது நீங்கள் இப்போ வீடியோ பார்க்கும்போது நார்மலாக இருக்குல்ல, அதே மாதிரி தான் இருந்துச்சு. திடீர்னு பயங்கர மழை. ஸோ மழை பெஞ்சோன்னா நாங்கள் அது பக்கத்தில் உள்ள செக் போஸ்ட்டு கிட்டே போயிட்டோம். செக் போஸ்ட்டு கிட்டே போயிட்டு அங்கே உள்ள ரூம்ஸ் பக்கத்தில் வந்து நாங்கள் மழைக்காண்டி ஒதுங்கி நின்னோம். அங்கேருந்து பார்க்கும்போது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இது வந்து செக் போஸ்ட் பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஒரு நாள் நான் இதுக்கு தனியாக வந்து வீடியோ போடுறேன். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 500லேருந்து 1000, 1500 அந்த மாதிரி ரூம்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணிக்கிடலாம். எதனால் அப்படி சொல்கிறேன்னா, தண்ணி இருக்கும்போது இந்த போட்டிங் எல்லாம் இங்கே இருக்குது. நாங்கள் இப்போ எஸ்டேட்டோட பாதி வழி வர வந்துட்டோம். ஸோ இப்படி பார்க்கும்போது வந்து ஒரு அழகான இடத்த பார்த்தோம். ஸோ வந்து அங்கே நின்றுட்டு லைட்டாக ஒரு வீடியோலாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அது சுற்றி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா வந்து கீழே ஃபுல்லும் வந்து தண்ணி வந்து ஃப்ளோ ஆகிட்டு இருந்துச்சு, மேலே ஃபுல்லும் ரப்பர் எஸ்டேட்டு. ஸோ அது பார்க்கறதுக்கு வந்து அந்த டைம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் மேலே போயாச்சுன்னா ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. இது ப்ரைவேட் செக் போஸ்ட்டு. இது நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ இதுக்கப்புறம் மேலே வந்து விடவே மாட்டாங்க. இதுக்கப்புறம் மேலே போகணுன்னா கண்டிப்பாக பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த இடத்துக்கு நீங்கள் போக முடியும். ஸோ இதுக்கப்புறம் நான் என்னோடய ஃப்ரெண்டு வந்து அங்கே ஒருத்தருக்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸோ நாங்கள் மேலே போக ஆரம்பித்தோம். இதுக்கப்புறமே நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இதுக்கப்புறம் ஃபுல் வந்து ஆஃப் ரோடு தான். ஸோ நாங்கள் வந்து R15 பைக்கில் தான் போனோம். அந்த பைக் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போச்சு. ஸோ என்னதான் இருந்தாலும் ஆஃப் ரோடுக்குள்ள பைக்குக்கும் நார்மல் பைக்குக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குல்ல. ஸோ அப்படி நாங்கள் போயிட்டுருக்கும்போது முதல்ல ஒரு பங்களா பார்த்தோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த இடத்துல இப்படி ஒரு பங்களாவா அப்படின்னு. நான் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன். அது உள்ளே தள்ளி இருந்துச்சு. அது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கேமராவில் கரெக்டாக தெரியலை. ஸோ எனக்கு வந்து அந்த பங்களா ரொம்ப பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்தது. இந்த பழைய காலத்து படங்கள்லாம் பார்க்கும்போது வரது மாதிரி ஒரு ஃபீலிங்கு. நான் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன், மச்சான் என்ன மச்சான் யாரோட பங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அது பயணியரோட பங்களா அப்படிங்கிற மாதிரி என் ஃப்ரெண்டு சொன்னான். ஸோ அப்படியே வந்து நாங்கள் வந்து ஏன்னா வந்து ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு, மேடு பள்ளம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்துச்சு. ஸோ இப்போ தான் ஏதோ வந்து லைட்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்களாமா. ஸோ வந்து முன்னாடி ஃபுல்லும் வந்து கல்லாக தான் கிடக்கும், இப்போ தான் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும், கொஞ்சம் அலசி எடுத்து அப்படி தான் இருக்கும். ஏன்னா சரியாக எங்களால் வீடியோவும் வந்து கரெக்டாக எடுக்க முடியலை. ஸோ அப்படி இருக்கும்போது என் ஃப்ரெண்டு மேலே ஒரு இடத்துல வந்து இருந்தான். அந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வியூ வந்து சூப்பராக இருக்கும், நீங்களே பாருங்கள். என் ஃப்ரெண்டு இப்போ நிற்கிற ஏரியாவிலேருந்து ரைட் சைடு தான் கரும்பாறை எஸ்டேட்டுக்கு போகணும். பிளாக் ராக் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் இடது பக்கமாக கீழே இறங்க போகிறோம். நாங்கள் வந்து வேறு ஒரு எஸ்டேட்டுக்கு தான் போகிறோம். என் ஃப்ரெண்டு சொன்னால் பிளாக் ராக் இதிலேருந்து கொஞ்சம் மேலே இருக்க மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். ஸோ அதை நம்ம இன்னொரு நாள் நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். சரி மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகக்கூடிய எஸ்டேட்டை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்புனோம்.
போகும்போதே பார்த்தீங்கன்னா பாதை எல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி தான் மழை கொஞ்சம் பெஞ்சதுனால ரொம்ப கொஞ்சம் வழுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து உண்மையிலே நான் சொல்கிறேன், மழை பெஞ்சு அதில் போகிற ஒரு ரைடு வந்து அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா நம்ம போகக்கூடிய இடத்த பொறுத்து, நம்ம ஒரு பசுமையான இடத்துக்கு போகிறோம், எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சேன்னு இருக்குது அப்படிங்கிறம்போது, யாரும் இல்லை அப்படிங்கிறபோது ஒரு சந்தோஷம் தானே. அப்படிங்கிறபோது அந்த எஸ்டேட்டுக்கு போய் மேலே போய் அந்த வியூவை பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து கொஞ்சம் ஃபேமிலிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ வந்து நம்ம இதுக்கப்புறம் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி இருந்து, அதெல்லாம் உடனே சரி ஓகே அதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு உடனே டே மச்சான் நான் அங்கே குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் லைட்டாக இறங்கி கொஞ்சம் குளிக்க ஆரம்பித்தான். மச்சான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன்டா அப்படிங்கிற மாதிரி போனான். நாங்களும் சரி மச்சான் போ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். ஸோ ஒரு தண்ணி வந்து பயங்கர சில்னஸ்ஸாக இருந்துச்சு. ஏன்னா நான் கால் வச்சு பார்த்தேன். ஸோ அவனும் வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி. ஸோ அவனும் சரி ஓகே குளிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். அவனும் வந்து குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவனுக்கு அங்கே அது கொஞ்சம் நேரம் நல்லா என்ஜாய் பண்ணான். ஸோ மச்சான் நம்ம இதுக்கப்புறம் நம்ம அந்த எஸ்டேட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நாங்கள் அந்த எஸ்டேட்டுக்கு இன்னொரு எஸ்டேட்டுக்கு போகும்போது வந்து மலைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து ரொம்ப மேடு பள்ளமாக இருந்ததுனால வீடியோ ஷூட் பண்ணும்போது வந்து கொஞ்சம் எங்களால் கரெக்டாக ஷூட் பண்ண முடியலை. ஆனாலும் உங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சரி ஓகே ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணேன். ஸோ பாதைகளை பார்த்திங்கன்னா சுற்றி வந்து செம்மண் ரோடு தான் அது. ஆக்சுவலி வந்து நல்ல கொஞ்சம் ஸ்கிட் ஆகி கொஞ்சம் ஸ்லிப் ஆனது மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஓட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இது ஆனாலுமே எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக தான் இருந்துச்சு. நம்மளுக்கு ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு சந்தோஷம் வரும்ல. ஸோ நம்ம ஒரு இடத்துக்கு நோக்கி போகிறோம், ஒரு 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 இடத்த பார்க்க போகிறோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷம்தான் தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு தோணலை. ஸோ அப்படியே அந்த காட்டு வழியாகவே நாங்கள் இறங்க ஆரம்பித்தோம். நல்ல டீப் ஃபாரஸ்ட்டுங்க, நல்ல டீப் ஃபாரஸ்ட்டு, நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க இங்கே உள்ள எஸ்டேட்காரங்க. இவங்க அங்கே ஒரு செக் போஸ்ட் வச்சுருக்காங்கல்ல, அதில் வரக்கூடிய கலெக்ஷன் அமௌண்ட்டில் தான் அந்த இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இது முழுக்க எல்லாமே எஸ்டேட்டுக்கு தான் சொந்தமான இடங்கள் தான். இவங்களே ஒரு என்ன சொல்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி ஒன்று வச்சு அதில் தான் அமௌண்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி அதில் தான் டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்படி நாங்கள் போயிட்டுருக்கும்போது தான் இங்கே ரோடு பார்த்திங்கன்னா ரோடு எல்லாமே அவங்களோட கண்ட்ரோலில் உள்ள ரோடு தான். எல்லாமே ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, நீங்கள் வேறு யாரும் வர முடியாது. ஸோ வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், அதில் பிரச்சனையே இல்லை. ஸோ அப்படி போயிட்டுருக்கும்போது தான் நாங்கள் அந்த எஸ்டேட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதுவும் ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே தான் இருக்குது. அங்கே பெர்மிஷன் கேட்டுட்டு ஸோ என் ஃப்ரெண்டு வந்து நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போனான். சரி மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவனையே நாங்கள் பின்தொடர்ந்து அப்படியே போயிட்டுருந்தோம். போகும்போதே எங்களுக்கே தெரிஞ்சு போச்சு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு. ஏன்னா வந்து தண்ணியோட சவுண்டு அப்படி இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து இவன் சொன்னது மாதிரி உண்மையிலே ஒரு ஃபால்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து நாங்கள் நம்பி தான் போனோம். சரி அப்படிங்கிறம்போது அங்கேருந்து வரக்கூடிய தண்ணியை வந்து அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அதே எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன தண்ணி வந்து வடிகிறது வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்மளுக்கு தண்ணினாலே ரொம்ப உயிருங்க. அது எந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, கடல் நீராக இருந்தாலும் சரி, இல்லை மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணியாக இருந்தாலும் சரி, அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கு இதை பார்த்தோன்னே இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு விஷுவலாக பார்க்கும்போது எப்படின்னு தெரில, அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த கிளைமேட்டு அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. ஸோ என் ஃப்ரெண்டு உடனே மச்சான் நான் குளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் திருப்பியும் குளிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவன் எங்கே தண்ணியை கண்டாலும் உடனே இறங்கிடுவான். ஸோ அவன் வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் குளித்த இடம் வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு அந்த இடம் பிடிச்சிருந்து நானும் அங்கே தான் திருப்பி குளித்தேன். அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது தான் என் ஃப்ரெண்டு சொன்னான், மச்சான் கீழே தான் இருக்குது அந்த ஃபால்ஸு, நீ வேணால் போய் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தான். நான் அங்கேருந்து அப்படியே கேமரா எடுத்துகிட்டு கிளம்பி நான் அந்த லைனுக்கு போய் பார்த்தேன். போய் பார்த்தா தாங்க உண்மையிலே வந்து நானே வந்து வியந்துட்டேன். அவ்வளோ சூப்பரான ஃபால்ஸ் எப்படி இந்த இடத்துல இருந்துச்சுன்னு எனக்கு தெரியலை. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் அதுக்கிட்ட போய் பார்த்தோன்னே
சரி ஓகேன்னு கேமராவை ரைட் சைடு திருப்பி பார்க்குறேன். மேலே இருந்து தண்ணி கீழே வடியுதுங்க. பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நான் நிற்கிறது மேலே. ஸோ எப்படிடா கீழே இறங்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்கும்போது சின்னதாக தெரியுது. ஆனால் அந்த ஃபால்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய ஃபால்ஸ் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கஷ்டப்பட்டு எப்படியோ கீழே இறங்கிட்டேன். கீழே இறங்கினோன்னே அதுக்கு கீழே ஒரு ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொன்னான். அதுக்கு போக முடியாது. நான் கொஞ்சம் எட்டி பார்த்தேன். பார்க்கும்போதே பயங்கர டேஞ்சராக இருந்து, மச்சான் வேண்டாம் மச்சான், இதெல்லாம் கொஞ்சம் ஓவரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து மெதுவாக நாங்கள் இந்த ஃபால்ஸில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நான் இறங்கின ஃபால்ஸ்லேயே வந்து குளிக்க ஆரம்பித்தேன். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ வந்து உடனே கிட்ட போய் நம்ம கேமரா இல்லை வீடியோ ஏதாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்ட போனேன். ஸோ நான் கிட்ட போயிட்டுருக்கும்போதே வந்து எனக்கு பார்க்கும்போதே வந்து எனக்கு அங்கேருந்து வந்து பயங்கர அழகாக தெரிஞ்சிச்சு. நீங்கள் அங்கேருந்து ஒரு என்ன சொல்கிறதுக்கு ஒரு வியூவை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மலையும் உங்களுக்கு தெரியும். அது மலையோட சென்டரில் தான் இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. தண்ணி வந்து அவ்வளோ வந்து தெளிவாக இருந்துச்சு. ஸோ நீங்களே பாருங்களேன் அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நீங்கள் எல்லோரும் பெர்மிஷன் கேட்டுட்டு கண்டிப்பாக வரலாங்க. இது ஒரு ப்ரைவேட்டான ஏரியா தான். கண்டிப்பாக நீங்கள் பெர்மிஷன் கிடச்சின்னா கண்டிப்பாக வாங்க. வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சேஃபாக இருங்க. எல்லா இடமும் ரொம்ப அழகாக தான் இருக்கும். அழகு எங்கெல்லாம் இருக்குதோ ஆபத்தும் அங்கே நிறைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வரலாம். ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு வரலாம். ரைட் பண்ணிவிட்டு வரலாம். வாங்க என்ஜாய் பண்ணுங்கள். இதோட நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.